ஹாய்ங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கம்பு தோசை செஞ்சு சாப்பிட்டு தான் கிளம்ப போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் தான் நான் எப்பயுமே அளவு எடுத்துப்பேன். இந்த கப்பில் 2 கப்பு கம்பு. எந்த கப்பில் நம்ம கம்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் அரிசி எடுத்துக்கணும். 2 கப்பு அரிசி போட்டுக்கலாம். என்னடா கப்பை இடித்து இடித்து எங்கடா தேடிட்டுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக ஐபேடில் எடுக்கிறேன். வடிவேல் ஜோக் மாதிரி தான். எங்கடா தாவு தாவுன்னு தவழ்ந்துட்டுருக்கேன்ற மாதிரி குண்டா எங்கே இருக்குது அப்படின்னே தெரியல. அதனால தான் கொஞ்சம் டங்கு டங்குன்னு இடிக்குது. அதில் ஒரு தொழில் ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு. அதனால் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ நிறையா போட முடியல. இந்த கப்பில் பாருங்கள், எக்ஸாக்டாக காமிக்கிறேன். 1/2 கப்பு இருக்குது. 2 கப்பு அரிசி, 2 கப்பு கம்பு எடுத்தாச்சு. அதுக்கு வந்து 1/2 கப்பு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நல்லா கழுவிடுங்க ஒரு 2-3 வாட்டி. இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம கையில் வடித்து கழுவும் போது நிறைய பார்த்திங்கன்னா சிந்தும். அதனால் மேலாப்பில் இருக்கிறத வடிகட்டிட்டு அப்புறம் வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா கழுவிட்டு இது பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது. அப்புறம் இது ஒரு 4 to 5 hours போல் நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ அதை அரைச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா இது ஊருக்கு போகிறதுனால 2 வேளைக்கு தான் வந்தால் போதும். அதனால் கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ மிக்சியில் அரைச்சிடலாம். அரிசி ரொம்ப சிக்காத அளவுக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் மிதமான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதோட பதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் திரியாக தான் இருக்கணும், கோர்ஸாக. இப்போ வந்து பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்குது. நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். நல்லா ஃபெர்மெண்ட் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திக்காகிடும். அதுக்கப்புறம் தோசை ஊற்றணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தண்ணி கலந்து ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இவ்வளோ லிக்விடாக இருக்க மாதிரி தெரியுது. இது வந்து அடுத்த நாள் காலையில் நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிடுச்சு. நான் வந்து அவனில் லைட் போட்டு வச்சுட்டேன். எப்பயும் அவனில் வந்து இங்கே குளிராக இருக்கிறதுனால அவனை ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வைப்பாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப கம்மியான மாவு தான். அதனால் அவனில் லைட் போட்டு வச்சுட்டேன். ஸோ வந்து நல்லாவே புளிச்சு போச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு. ஒரு 6 hours போல் தான் நான் வச்சுருப்பேன். அந்தளவுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சி தோசை கன்சிஸ்டன்சி வந்த பிறகு தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது எவ்வளோ தண்ணியாக இருந்தது பாருங்கள். இப்போ நல்லா திக்காகிடுச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் வந்து கல் தோசை மாதிரி தான் செய்ய போகிறேன். ரொம்ப மெலிசாலாம் சுட போகிறதில்ல. ஏன்னா ரொம்ப மெலிசாக சுட்டோன்னா அப்புறம் தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம கிளம்பி போகும்போது. அதனால் நான் வந்து திக்கான தோசை மாதிரி தான், கல் தோசை மாதிரி தான் செய்ய போகிறேன். நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான், சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். சூப்பராக சாஃப்டாக நம்மளுக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து நம்ம ஹெலிகாப்டர் ரைடுக்கு போகலாம். நாங்கள் கிளம்புனது அதெல்லாம் நான் காமிக்கல. ஆக்சுவலாக ஹெலிகாப்டர் ரைடு போகும்போது ஃபுல் வியூ எடுத்திருக்கேன். நீங்களும் பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே தான் வந்து பார்க்கிங் ஓரளவு தான் இடம் இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை. அதே மாதிரி எப்போ நம்ம போகணுன்னாலும் ஒரு மினிமம் 2 hours வந்து வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து 2 ஹெலிகாப்டர் தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா தான் விட்டுட்டு இருந்தாங்க. 5 நிமிஷம் அந்த மாதிரி தான் ரைடு அப்படின்னாலும் நம்ம வந்து நிறையா நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பயங்கர சத்தங்க. அங்கே போகும்போது உள்ளே எல்லாருக்குமே ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி தராங்க. அதில் தான் நம்ம பேசிக்கலாம்.
ஏற்கனவே ஒன்று கிளம்பிடுச்சுங்க. இது அடுத்து கிளம்புது. இதில் பார்த்திங்கன்னா இன்ட்ரோ, மிராக்கிள் ஸ்ட்ரிப் அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. நம்ம போக போகிறது இன்ட்ரோ தான். நம்மளோடது அடுத்தது கிளம்ப போகுதுங்க. Pilot Greg. This is our pilot Greg today. அவ்வளோதாங்க, சேஃபாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. 5 மினிட்ஸ் டக்குன்னு முடிஞ்சிடுது. அடுத்து இது வந்து கார் கேரியருங்க. இந்த கிளிப் வந்து எதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணும், அதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இது எங்கள் காரு, எங்கள் ஃப்ரெண்டோட காரு இதெல்லாம் ஏற்றி விட்டும் போது எடுத்தது. நம்ம ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாறுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பொருள் எல்லாம் வந்து ட்ரக்கில் போட்டு அனுப்பிடுவாங்க. அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் ஆகும். சில சமயம் வந்து 1 மாதம் கூடலாம் ஆகியிருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் இந்த காரில் நம்ம வேண்டிய திங்ஸ்லாம் கொஞ்சம் வச்சு அனுப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த கம்ஃபர்ட்டு, போர்வை, அப்புறம் வெசல்ஸு, மெயினாக வந்து மிக்ஸி இதெல்லாம் வச்சு அனுப்பிட்டோம் அப்படின்னா கார் வந்து சீக்கிரம் வந்துடும். அப்போ நம்ம வேண்டிய திங்ஸ்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து மிக்ஸி மட்டும் போட்டு அனுப்பிச்சிட்டோம் வச்சுக்கோங்களேன், இந்த உப்புமாவோட தொல்லை இருக்காது. இல்லைன்னா 20 நாளைக்கு 20 விதவிதமான உப்புமா பண்ணி பசங்களை இது பண்ணுறதுக்கு மிக்ஸி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம இட்லி அரைக்கிறதுக்கு அதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அப்புறம் அதில் லிக்விட் ஐட்டம்ஸ் மட்டும் வைக்கக்கூடாதுங்க. அடுத்தடுத்து வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் நான் அடுத்தது உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for watching.